இன்னைக்கு என்னோட லைஃப்ல முக்கியமான நாளா இருக்க போது. நல்லா சம்பாதிக்கிறிய ஓட்ட பைக் வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தவங்க கேட்க நம்ம ஈகோ கிராஷ் ஆயிட்டு பைக் வாங்க காசு இல்லாம இல்ல. அதே சமயம் கைவிடப்பட்ட ஒரு கார்ட் ஃபார்ம்ல இருந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சேலுக்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. 1000 தாய் கடை விடுற மாதிரி கேஜி ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் ஃபீட் செட்டப்போட கொடி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு பெயிண்ட் அடிச்சா கேஜ் எல்லாமே சூப்பரா வந்துடும். இது மட்டும் இல்லாம கொஞ்சம் டேமேஜோட 9000 முட்டை வைக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் ஹச்சரையும் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்போ நான் என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு குழம்பி போய் கிடக்குறேன். இப்போ எனக்கு 2 வாய்ப்பு இருக்குது. சொந்த காசுல பைக் எடுத்து மாஸ்காட் போறேனா, ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணி ரிஸ்க் எடுக்க போறேனா. 2 சாய்ஸ்ல ஏதாவது ஒண்ணு தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். பட் ரெண்டுத்துக்கான வொர்க் 50% கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பைக்கா ஃபார்மா நீங்க பண்ற ஒரு கமெண்ட்ல தான் இருக்கு.